இது ஃபஸ்ட்டு குட்டி, இது வந்து செகண்ட் குட்டி, தேர்டு வந்து மண்டை எல்லாம் பிளாக் தேர்டு குட்டி இது. அப்புறம் ஃபோர்த்து ஃபிஃப்த்து இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று இருக்கும். லாஸ்ட்டு குட்டி இது வந்து லாஸ்ட்டு குட்டி, எலி மாதிரி இருக்குது பாருங்கள், எலி குட்டி லாஸ்ட்டு. ஆனால் வளர்ந்தா கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும், அவருக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. எலும்புலாம் தெரியுது பாருங்களேன். அப்புறம் என்னத்த அவன் வாடல மாதிரி புரியல. இந்த பாரு கேப்படு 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 கே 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 ஏ கே போடு போ என்னன்னு பார்க்கலாம். அது தேர மாதிரி தானே இருக்கு. இருடா தேர டேய் செத்து போன தேரையை பிடிச்சிருக்கான். அழக்கூடாது, கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கணும். வெரி குட் செல்லக்குட்டி, சமத்துக்குட்டி, அமைதியாக இருங்க. சரி படுத்துக்கோங்க கொஞ்ச நேரம், சரியா? டாய் என்ன கடிச்சிட்ருக்க? ஏய தலை இடிச்சுக்கிட்டு போகிறாங்க. சப்பி உன் பொம்மை எடுத்துக்கிட்டான் பாரு, ஓடி ஓடி போய் ஓடி ஓடி புற விடாதுடா. ஹலோ, கேஸ் டீடைல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. சரி வெளியே அனுப்பிச்சிடலாமா? பாப்பா வெளியே அனுப்பிச்சிடலாமா? தொல்லை பண்ணிகிட்டே இருக்காளா? தொல்லை பண்ணுறாளாவா? சொல்லு, தொல்லை பண்ணுறாளா? சரி ஆமாம் தொல்லை பண்ணுறாளா? சரி அவளை அனுப்பிச்சிடலாம். இங்கே வாடி. சின்ன குட்டி இங்கே வா. பற்றியெல்லாம் கடிக்கிறது, அவளை படுத்து வந்து கடிக்கிறது. சாப்பாடு வாசம் வருதுமா? அங்கே போவா என்ன அவளோட கூட்டு போடுவாங்க. சரி இங்கே பேனிக் ஆகிட்டு இருக்கும். போட்டேன் வேற யாரும் அட்டை எடுத்துட்டா. சொல்ல அட்டை எடுத்துட்டா. அம்மா கை வலிக்குது. அம்மா எப்படி கிடைக்குது போய் கழுத. தாய் வெற்றி பெற்று விட்டாள். கேட்டு பக்கத்துல இன்னைக்கு இந்த ஐஸ் பக்கடை வேலைலாம் வேணாம். ரஸ்கை தான் வேணும்னு போடணும் போல இருக்கு. நாலு கிளம்பி போகிறேன். சரி இரு, உனக்கு ஒன்று பிஸ்கெட் தரவா? கேமரா கடிக்க வருது. யார் அது கேமரா பிடிக்க வர்றது?
சபிமா எங்கே போயிட்டுருக்கீங்க? யார் இருக்கா வீட்டுக்குள்ளே? சரிடி அம்மா ஒன்று வீட்டுக்குள்ளே விட்டுட்டு அவ தூக்கிட்டு போகுது. ஒரு பொம்மைக்கு சண்டை, அம்மாவுக்கும் பொண்ணுக்கும். நான் எடுத்துக்குவேன், நீ எடுத்துக்குவேன், நீ அம்மாவும் பொண்ணு என்ன இவன். ஏய் அவன் ஷார்ப்பாக இருந்தாவே பிடிக்கிறதுக்கு தாண்டி வரான். அவன் கல் நூறு என்னடா அது கடைன்னு சவுண்டு? ஏய் குட்டி, என்ன விளையாடிட்டு இருக்கியா? பத்தியா தனியாக இருந்து இது விளையாடிட்டு இருக்கு தானா? பிள்ளை எங்கே உட்காந்துட்டு? பிள்ளை அங்கே உட்காந்து எங்களை பார்த்துட்டு இருக்கான். நாங்க பேசி சத்தம் கேட்டுருச்சான். சீக்கிரட்டா உட்காந்து பார்த்துட்டு இருக்கா, சத்தம் குத்தம் இல்லாம. யார் அடிச்சலாம்? ரூம்ல நம்ம இருக்கோன்னு அம்மா கிட்ட விளையாட போயிட்டால. அப்படியே ஊட்டி போடு. Ball. Hey, black ball. எங்க அந்த black ball? ஓது பார் கிட்ஸ் பாத்ரூம்க்கு. ஏய் இங்க வா. அப்படியே ரூம் போ அடி. ஏய் குட்டி போடு போங்க. பால் இருக்கா? ஏய் அவ கடிச்சறடி லூசு சைல்ட். குட்டி ஹாய் ஹலோ ஃபேஸ் காட்டி ரெடி. ஹலோ ஏய் அடியே ஆட்டக்காரி பிளாக் பேந்தர் மாதிரி தான் இருக்கா கிட்டத்தட்ட. இவரு குட்டி ஹலோ குட்டி சலமோ ஹலோ குட்டி. ஐயா ஆட்டக்காரி திருக்க பாரு. இல்ல என்ன விட்டுறேன் இப்ப ஏங்கிட்ட குடி. அது எப்படி வரவே மாட்டேன் இந்த பக்கமே. குதிச்சு ஆடுவேன் நானு. ஆட்டிக்கிட்டியாடா இப்ப பண்ணு அந்த ஆட்டத்தை. ஆடுறா பாக்கலாம், ஆடுறா பாக்கலாம். ஆட முடியல. ஆடு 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 ஆட மாட்டாங்க. ஆடுது இப்பயோ. அமைதியா தானே உட்காந்துருக்க. ஏய் ஆடுறீ நீ? இப்ப விடுங்க, கீழே விடுங்க. கேர்ள் குட்டி தலை எப்படி ஆட்டுது. கண்ணை சுத்தி லைட்டா வெள்ளை தெரியுது. பொட்டேட்டோ பொட்டேட்டோ கடிக்காத. ஏன் கடிக்கிறக்கா? காலர் அழகா இருக்கே. காலர் அழகு. மூக்கு பாரு. மூஞ்சில் அழுக்கு, கண்ணெல்லாம் அழுக்கு. தூங்கி கத்தாத ஏடி கத்துற பிள்ளை எழுப்பி பத்து எழுப்பிதான் என்ன
பசிக்குதா? எல்லாரையும் எழுப்பி விட்டக்கும். பொட்டேட்டோக்கு அது காலர் ரொம்ப அழகா இருக்கு. நியூ காலர் எல்லாருக்கும் பெல்லோட டிங்கி. சரி 10. ஹலோ, என்ன தூக்கம்? அது இப்படி படுத்துக்கிட்டு இவன் அதுக்கு மேலே படுத்துட்டு இருக்கான். பெட்டு நல்ல வசதியாக இருக்கு போல.